எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம ஃபேவரட் குக்கிங் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் இப்போ வந்து அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நெய்யும் ரீஃபண்ட் ஆயிலும் வந்து ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் அதிலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எதில் வந்து அளக்குறீங்களோ அதுலேயே மற்ற பொருளும் வந்துட்டு ஒரே கப்லேயே வந்து எல்லா அளவுமே வந்து நம்ம அளந்து எடுத்துக்கணும். ரவை வந்து லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா நான் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து டெசிகேட் கோகோனட் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னா ரவை தனியாகவும் தேங்காய் தனியாகவும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நான் இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் அதே வானலில் 2 கப்பு வந்துட்டு பாலும் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நான் தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். பால் காய்ஞ்சதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு கலருக்காக வந்து சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட வந்து சேர்த்துக்கலாம். அப்படி எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்படியே கூட வந்துட்டு எதுவும் சேர்க்காமலே வந்து செய்யலாம். இதில் வந்து இப்போ நான் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு அப்புறம் ஏலக்காய் தூள்லாம் வந்து சேர்த்துட்டு நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து பால் பவுடர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வந்துட்டு நெய்யில் வறுத்து வச்சுருக்க ரவையும் தேங்காயும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். நமக்கு வந்துட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வந்து சுண்டி வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த ரவையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்து குக் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீதி இருக்க எண்ணெய் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நெய்யும் எண்ணெயும் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு நல்லா வந்து ஒரு அல்வா பதம் வர வரைக்கும் வந்துட்டு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு மேலேயே அப்படியே நீங்கள் நட்ஸ் வந்துட்டு போட்டு அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம் அல்வா மாதிரி. அப்படி இல்லை வந்துட்டு நான் வந்து இப்போ பர்ஃபி மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூனில் வந்து மேலேயும் வந்து நெய் தடவிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து நமக்கு வேணுங்கிற நட்ஸை வந்து போட்டுட்டு நமக்கு வேணுங்கிற ஷேப்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.